ஃபஸ்ட்டு அமௌண்ட் என்ன அப்படின்னு பார்த்து நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம் வளவலன்னு பேசாமல். அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் வர அமௌண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்டா இவ்வளோ நாளாக நீ வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா கைன் மாஸ்டரில் அப்லோட் ஆகிறதுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு நம்மளுக்கு. அந்த பிரச்சனை இப்போ போயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஏதோ மூக்க முக்கி எப்படியாவது நான் வீடியோ போடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். யாருமே போட சொல்ல, யாருமே கமெண்ட் பண்ணல, தனிக்காட்டு ராஜாவாக இறங்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வளவலன்னு பேசாமல் மூடிக்கிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நானாக ஒரு முடிவு எடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அமௌண்ட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரோன் அமௌண்ட். அந்த மாதிரி இது ஒரு சாம்பியன்ஷிப் லீக்கில் தான் வருது. அதுவும் சிட்டி ஓப்பன் அப்படின்ற சாம்பியன்ஷிப் லீக்கில் தான் வருது இது. இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஓசியில் ரிடீம் கோடில் தர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த அமௌண்ட்டுக்கு போயிடலாம். வணக்கம் போடுற அமௌண்ட்டு, மொட்டையும் அழகாக அமௌண்ட் போடுறான். இந்த வணக்கம் போடுற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எதாவது டாப் அப் இவெண்ட்டில் விடுவாங்க, இல்லை கொலாபரேஷனில் விடுவாங்க. பார்க்க நல்லா தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வணக்கம்னு வச்சுன்னுக்கேன். எடிட் பண்ணது என்னமோ அந்த கருமத்தை பண்ணது என்னமோ நான் தான். அப்புறம் அடுத்த அமௌண்ட் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா பூயா அமௌண்ட்டு. பூயா அமௌண்ட் என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஜாக்சன் அமௌண்ட் தந்துருக்கானுங்க நம்மளுக்கு. மைக்கேல் ஜாக்சன் அமௌண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரில எனக்கு. ஆனால் நல்லா டிக்கி அமௌண்ட்டும் டிக்குன்னு ஆட்டினுக்கான். ஏதோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை டாப் அப் இவெண்ட்டில் விடுவாங்க, கரும்பு புச்சனும் டாப் அப் இவெண்ட்டில் விடுவாருங்க நான் எதிர்பார்க்குறேன். எப்படியோ நான் வாங்க மாட்டேன், அது வேறு விஷயம். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மெயினான அமௌண்ட்டு, மாசான அமௌண்ட்டு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி ரைட்ஸ் வேறு போட்டு விட்டேன், என்ன கரும ஆக போகுதுன்னு தெரில. இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தனியானா தரமாட்டான், ட்ரெஸ்ஸோடு சேர்ந்து வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமௌண்ட் இது. எந்த கருமத்துக்கும் பார்த்தாலும் இது நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு வாங்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு கோப்ரா ட்ரெஸ் விட்ட மாதிரி கோப்ரா ட்ரெஸ்ஸில் என்ன விட்ருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போது என்ட்ரி பைக் எடுத்துக்கின்னு ஆட்டிக்கின்னு வருவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை போட்ட மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதோட ஃபீமேல் காஸ்டியூம் பார்த்தோன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணோடனே உள்ளே வர எமௌண்ட்டா இல்லைனா சும்மா டைமண்ட் ராயலுக்கு டிக்கி ஆட்டுற மாதிரி ஒரு எமௌண்ட்டான்னு தெரியல. எக்காரத்துக்கும் பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சும்மா போட்டிருக்கேன் இதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா சைடில் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த காஸ்டியூம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதோ நல்ல காஸ்டியூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியல எனக்கு. ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா இந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா ஓசியில் வேணால் உள்ள இந்த ஃபீமேல் காஸ்டியூம் மட்டும். மேல் காஸ்டியூம் சத்தியமாக எதிர்பார்த்துடாதீங்க ஓசியில் தருவான்ட்டு. இந்த அமௌண்ட் நல்லா இருக்குது. அப்புறம் என்ன சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா காசு இருக்கவங்க மட்டும் வாங்க, தேவையில்லாமல் அந்த நாதாரிங்களுக்கு போயிட்டு காசு செலவு பண்ணாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதம் கூட வெயிட் பண்ணி பார்த்தேன், யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க பார்க்குறவங்க கூட. அந்த கமெண்ட் கர்மத்தை பண்ணால் காசா பணமான்னு எனக்கும் தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வளவலன்னு பேசாமல் மூடி நானே போயிடுறேன்னு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாய் பாய். Thank you.